நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நுரையீரல் சார்ந்த நோய்களான மூச்சு திணறல், காஃப், டிஸ்பீனியா, இது மாதிரியான எபிஸ்டாக்சிஸ் போன்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட பார்க்க போறோம். அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் பாத்தீங்கன்னு சொன்னால் LU3. அது எங்க இருக்குன்னு சொன்னா லங் மெரிடியன்ல LU3 அப்படிங்கிற அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் பாயிண்ட். ஸோ இது வந்து எங்கே இருக்கு சொன்னா இங்க பாருங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வந்து இந்த ஆக்சிலியரி போல்ட், அதாவது கக்க மடிப்பு, அந்த கக்க மடிப்புல இருந்து இதுக்கு நேரா இங்கே மூணு சூன் 4 விரல். இந்த 3 சூன்ங்கிறது பாத்தீங்கன்னா 4 விரல் வச்சுக்கிட்டீங்கன்னா 3 சூன் வரும். இப்போ இந்த 4 விரல் வச்சுக்கிங்களா, அதாவது இப்போ இந்த கக்க மடிப்பு இருக்கு இல்லையா, உள்பக்க கக்க மடிப்பு, அதுல இருந்து 4 சூன் வச்சுட்டீங்கன்னா 3 சூன் 4 விரல் வச்சுட்டீங்கன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதனால் என்னென்ன நோய் குணமாகும் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா 1 காஃப்னா இருமல். இந்த காலகட்டத்தில் வந்து இருமல் வந்து ரொம்ப அதிகம். அடுத்து வந்து ஆஸ்துமா, மூச்சு விடுவதில் சிரமம் இருத்தல். 3 பிராங்கைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா மூச்சுக்குழல் அலர்ச்சி சொல்லுவாங்க. நம்ம மூச்சுக்குழல் அதாவது நம்ம நோஸ் வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் பிராங்கை இருக்கும், மூச்சுக்குழல் இருக்கும். அடுத்து மூச்சு கிளைக்குழல்கள் இருக்கும். அடுத்து வந்து மூச்சு நுண்கிளைக்குழல்கள் இருக்கும். அதுல ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன் தான் என்னது பிராங்கைட்டிஸ் சொல்றோம். அந்த நோய்க்கு வந்து சரியா போகும். அடுத்து வந்து 4 டிஸ்பீனியா. இந்த டிஸ்பீனியா என்பது பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், அதாவது மூச்சு வாங்கும், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், மூச்சு வாங்கும். அவங்களுக்கு வந்து இதை போட்டுக்கலாம். அடுத்து வந்து 5 பெயின் இன் தி ஆர்ம், அதாவது இந்த கையில வந்து வலி இருத்தல், குறிப்பாக இந்த இடத்துல வலி இருக்கு சொன்னால் இந்த புள்ளிகள் அழுத்தம் கொடுப்பதுனா அந்த வலி போயிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் எபிஸ்டாக்சிஸ், அதாவது எபிஸ்டாக்சிஸ் என்று சொன்னால் நம்முடைய மூச்சுக்குள்ள இருந்து மூக்கு வழியாக இரத்தம் வடிதல், அதுதான் எபிஸ்டாக்சிஸ் சொல்றோம். இங்க மூக்குல இருந்து கூட இன்ஃபெக்ஷன் ஆகி மூக்குல வந்து ரத்தம் வடிக்கும், அது எபிஸ்டாக்சிஸ் சொல்றோம். அதுவும் சரியா போகும். அடுத்து வந்து 7 வந்து அண்டர் டெவலப்மெண்ட் ஆஃப் பிரஸ்ட். ஸோ இது போன்ற வியாதிகளுக்கு வந்து அந்த புள்ளி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். திருப்பி அந்த புள்ளியை லொக்கேஷன் சொல்றேன். இங்க இருந்து 4 விரல் வச்சிருக்கு, இந்த மடிப்புல இருந்து 4 விரல் வச்சுட்டு இங்க அக்குபஞ்சர் படிச்சவங்க நீடில் பண்ணலாம், மற்றவங்க வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை நீங்க தீர்வு காணலாம். நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு டெஃபினட் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.